எல்லோருக்கும் வணக்கம். வெல்கம் டு ஊர்சந்தை. இன்றைக்கி ஊர்சந்தையில் பார்த்தீங்கன்னா கருப்பு கவுனி அரிசி மாவில் எப்படி நம்ம கொழுக்கட்டை செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வறுத்த வேர்க்கடலையே தோல் நீக்கிட்டு நாட்டு சர்க்கரையை சேர்த்து இந்த மாதிரி பொடியாக அரைச்சி வச்சுக்கலாம். தண்ணியில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு தண்ணியை கொதிக்க வச்சுக்கோங்க. அந்த கொதிக்கிற தண்ணியை மாவில் நம்ம கலந்து இந்த மாதிரி சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு வச்சுக்கலாம். 2 கப் மாவு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு 3 கப் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணி நம்ம பிசைஞ்சிக்கலாம். பிசைஞ்சதுக்கப்புறம் இதில் எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்படியே நம்ம விட்டுடலாம். ஒரு 5 மினிட்ஸ் கழித்து பார்த்திங்கன்னா இதை நம்ம கொழுக்கட்டையாக நம்ம பிடிச்சி எடுத்துக்கலாம். உங்களுக்கு கொழுக்கட்டை பண்ண வரல அப்படின்னா நீங்கள் மோல்டு கூட யூஸ் பண்ணிக்கலாம். இதில் தேவையான அளவுக்கு உள்ளே நம்ம பூர்ணை வச்சுட்டு இதை சுற்றி நம்ம சீல் பண்ணி விட்டுக்கலாம். சீல் பண்ணி விட்டுட்டு இது இட்லி குண்டானில் ஒரு 10 நிமிஷம் வேக வச்சு எடுத்துட்டிங்கன்னா ரொம்பவே சுவையான கொழுக்கட்டை ரெடி. இது பார்த்திங்கன்னா ஸ்கூலுக்கு போயிட்டு டயர்டாக வர குழந்தைங்களுக்கு இதை பண்ணி கொடுக்கலாம். கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பொருட்களை நீங்கள் ஆர்டர் பண்ணணுன்னா oorsandhai.com அப்படின்ற வெப்சைட்டில் போய் நீங்கள் ஆர்டர் பண்ணலாம். தேங்க்யூ.